புயல் தட்ட மரமாவே தலை சுத்தி போகிறேன். நீரற்ற நிலமாகவே தாகத்தால் காகிறேன். உன்னை தேடியே மனம் சுத்துதே, ராக்கோழியாய் தினம் கத்துதே. உயிர் நாடியில் பயிர் செய்கிறாய், சிறு பார்வையில் என்னை நீகிறாய். யாத்தே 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 என்னாச்சோ, யாத்தே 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 ஏதாச்சோ. அடி சதிகாரி என்னடி செஞ்ச என்ன, நான் சரிகாகி போறேனே பார்த்த பின்ன. நான் அழகாடு புரியாம தரமேல நிக்காம தடுமாறி போறேனே நானே நானே. யாத்தே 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 என்னாச்சோ.